UFG முன்னாடி போட்ட வீடியோல என்ன கலர் ட்ரக் வாங்கலாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுல எல்லாருமே மிக்சடு கலர் தாங்க போட்டு தெறிக்க விட்டுருந்தீங்க UFG. அதனால இப்ப நம்ம எம்டி பைக் எடுத்துட்டு ட்ரக் வாங்குறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. UFG பால் கொடுக்கும் மாடு. நம்ம வீடியோக்கு 2 லைக்க போடு. UFG கோழி கழுத்தறுத்தும் கத்தல. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபரே பார்த்தல. அதனால நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாதான் நம்ம கூடிய சீக்கிரத்துல 500K ஃபேமிலி ஆக முடியும். UFG உங்களுக்கு எல்லா பைக்கோட நம்பர் வேணுமா? ஃபுல் வீடியோ லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம டச் பண்ணி வீடியோவா பாத்துக்கோங்க. UFG நீங்க சொன்ன மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச கலரான மிக்சடு கலர் ட்ரக்கே வாங்கியாச்சுங்க. வாங்கும் போது ஒரு பாட்டு தோணுச்சு பாருங்க.